friends, welcome to Yours Avenue. இன்னைக்கு நம்ம Cinesuvai ரெஸ்டாரன்ட்க்கு தான் வந்திருக்கோம். சினிமா லவர்ஸ்க்குலாம் இந்த ரெஸ்டாரன்ட் ரொம்பவே பிடிக்கும். எனக்கு வந்து இந்த ரெஸ்டாரன்ட் ஆம்பியன்ஸ் பார்த்தோன்னே ரொம்பவே பிடிச்சி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெளியே இருந்து செம்மையாக இருந்துச்சு. ட்ரெயின், ஆட்டோ, கார் நிறையாவே வச்சுருந்தாங்க. எந்த ரெஸ்டாரண்ட்டையும் இப்படி ரசித்து பார்த்துருக்க மாட்டேன். இந்த ரெஸ்டாரண்ட் உள்ளே போனோடனே அப்படியே செம்மையாக இருந்துச்சு. ரசிச்சுக்கிட்டே இருந்தேன் ஒவ்வொன்றும். கேப்ஷன்லாம் அங்கங்கே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், எடுத்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போகலாம். என்டர் ஆனதுமே மாறி ஆட்டோ இருந்துச்சு. சரி, நம்மளுக்கு ஓட்ட தான் தெரியாது, டிரைவர் சீட்டில் உட்காந்து ஆக்ஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தேன். ரெஸ்டாரண்ட் ஆம்பியன்ஸ்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கார் உள்ளே அப்படியே டைனிங் மாதிரி போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. போய் உட்காந்துட்டு மெனுவை பார்க்குற மாதிரி பார்த்தாச்சு. இது ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம் மாதிரி பண்ணியிருக்காங்க. உள்ளே அப்படியே உட்காந்துட்டு பேசிட்டு சாப்பிட்ற மாதிரி நிறைய ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. வடிவேல் சார் ஃபோட்டோ, விஜயகாந்த் சார் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் நிறைய டேரக்டர்ஸ் ஃபோட்டோஸ்லாம் இருந்துச்சு. உள்ளவும் சூப்பராக இருந்துச்சு. கேப்ஷன் எழுதுனவங்கள உண்மையிலே பாராட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றுத்துக்கும் அப்படியே சாப்பிட்ற ரிலேட்டடாக எழுதி சூப்பராக இருந்துச்சு. நான் எல்லா கேப்ஷனையும் விடாமல் ரீட் பண்ணிட்டு இருந்தேன். செம ஃபன்னாக இருந்துச்சு. பைக்கே மேலே கட்டி தொங்க விட்டுருக்காங்க பாருங்க. கார் டைனிங்கில் நிறைய டிஷ் ஆர்டர் பண்ணிட்டு யாரையுமே காணோம். வால்கேனா தோசைலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கார் வந்து லக்ஷ்மி ஸ்டார்ட் ஆகுதுன்ட்டு ஃபன்னாக போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து ட்ரெயின் உள்ள டைனிங் மாதிரி ஏசிலாம் செம்மையாக போட்டு சூப்பராக இருந்துச்சு உள்ளக்கையும். ஏறினது ஏதோ டிராவல் பண்ண மாதிரியே ஃபீல் ஆச்சு. ரெஸ்டாரண்ட்டை ஒரு ரவுண்ட் சுற்றி பார்க்கவே டைம் எடுக்கும் போல். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெயினுக்குள்ளேயே அப்படியே ஓடுற மாதிரி வீடியோ உள்ளே வச்சுருந்தாங்க. அது வந்து ரியாலிட்டியாக இருந்துச்சு. இவங்ககிட்ட மெனு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஷோ 4 PM to 7 PMக்கு இந்த மெனு. அதுக்கப்புறம் ஃபுல் மெனுவும் இருந்துச்சு. அதை நான் அடுத்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃபுல் மெனு. படம் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு போடுறது ஃப்ரண்ட்டில் போட்டிருந்தாங்க. நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க அப்படின்ட்டு லாஸ்ட் பேஜில் போட்டாங்க. நாங்கள் மட்டன் சுக்கா பீஸா ப்ளஸ் ஜெல்லி பெல்லி மில்க் ஷேக் ஆர்டர் பண்ணியாச்சு. அது வர வரைக்கும் பாட்டிலோட ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துருச்சு மட்டன் சுக்கா பீஸா. பார்க்கவே அப்படியே சூப்பராக இருந்துச்சு.
ஆரிகானோ சில்லி ஃப்ளேக்ஸ் சாஸ் எல்லாம் ஊற்றிட்டு சாப்பிட ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ஒரு ஸ்லைஸ் எடுத்துகிட்டு அப்படியே வாயில் கடிச்சா செமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் சுக்காவும் நிறைய பீஸ் போட்டிருந்தாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மட்டன் பீஸா ட்ரை பண்ணுறேன். நீங்கள் எப்போ ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பீஸா. நெக்ஸ்ட் ஜெல்லி பெல்லி மில்க் ஷேக். ஜெல்லி நிறைய உள்ளே போட்டிருந்தாங்க. மில்க் ஷேக் செம்ம திக்காக அப்படியே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் குடிக்கிறதுக்கு ஒரு ஸ்லைஸ் சாப்பிட்டுட்டு இதை குடிச்சோடனே அப்படியே திருப்தியாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி காம்பினேஷன் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் சினிசுவை ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பில் வந்து அப்படியே ஃபிலிம் ரோல் இருக்க பெட்டி மாதிரி அதுக்குள்ளே வச்சு கொடுத்தாங்க. அதுவும் சூப்பராக கொடுத்தாங்க. வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.